Hare Krishna Mataji. Warm welcome for today's Brahma Samhita class. ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सावधूतं सात्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सकगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. सो மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. சோ 57வது ஒரு ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யாராவது 57 தான மாதாஜி? படிங்க மாதாஜி. அதோ உவாச்ச மகாவிஷ்ணு பகவந்தம் பிரஜாபதிம் பிரம்மன் மகத் தத்துவ விஞ்ஞானே பிரஜா சர்గే ச சேன்மதி பஞ்ச ஸ்லோகீம் இமாம் வித்யாம் பக்ஸ தத்தாம் நிபோதமே. हरे कृष्णा. So अतो वाच महाविष्णोर् भगवन्तं प्रजापतिं ब्रह्मन् महत्व विज्ञाने प्रजा सर्गे च सेन्मतिः पञ्चश्लोकीम् इमं विद्यां वत्स दत्तां निबोधमे. ஓகேங்களா? சொல்ற மாதாஜி. அதோ வாச்ச மகாவிஷ்ணு பகவந்தம் பிரஜாபதிம் பிரம்மண்யம் மகத்தத்ம விஞ்ஞானே பிரஜா சர்க்கே சேன்மதிः பஞ்சஸ்லோகீம் இமாம் வித்யாம் தத்தாம் நிபோதமே. கிருஷ்ணா மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், பிரம்ம சமீதையில பிரம்மா பேசிட்டு இருந்தாரு இல்லையா? எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமைன்னு சொல்லிட்டு தேவருக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? இந்த ஸ்லோகத்துக்குல இருந்து யார் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதோ வாச்ச, இனிமேல் யார் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு பகவான் பேசுறாரு. இந்த ஸ்லோகத்துல இருந்து இருக்கக்கூடிய 5 ஸ்லோகங்கள் ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள்.
ஓகேங்களா. பிரம்மாக்கு அவர் வந்து ஞானத்தை கொடுக்கிறார், என்ன பண்ணணும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கிறார். ஓகேங்களா. சோ அத்தோ வாச்ச மகாவிஷ்ணு. சோ இனிமேல் வந்து பகவான் மகாவிஷ்ணு பேசுறாரு. பகவத்தம் பிரஜாபதிம். சோ இங்க பகவந்தம் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பகவான் என்ற சொல் வந்து கிருஷ்ணருக்கு மாத்திரம்தான் சொல்லிட்டு நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா. பராசரர் முனிதன் அவருக்கு கொடுத்தது 6 செல்வ வளங்கள். யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. எல்லா புகழும், எல்லா வளமும், எல்லா ஞானமும், எல்லா துறவும், எல்லா அறிவும், எல்லா அழகும், எல்லா வலிமையும். ஓகேங்களா. எல்லா சோ இந்த 6 செல்வ வளங்கள் நிறைஞ்சிருக்கிறது அவருக்கு ஒருத்தர் மாத்திரம்தான். அதனாலதான் பகவான் என்ற சொல் யூஸ் பண்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவந்தம். சோ இங்க பகவந்தம் என்ற சொல் வந்து 2 பேரை குறிக்குது. யார் யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை குறிக்குது, அப்புறம் வந்து பிரம்மாவையும் குறிக்குது. இங்க பிரஜாபதி பிரஜான மக்கள். ஓகே, மக்களை வந்து சிருஷ்டி பண்ண போறோம் பிரஜாபதி, அதனால பிரம்மாவை குறிக்குது இங்க. ஓகேங்களா. சோ ஒரு வார்த்தை 2 பேரை குறிக்குது, பகவானையும் குறிக்குது, அப்புறம் வந்து ஆஹ் இவர் பிரம்மாவையும். ஓகே. சோ பிரஜாபதி பிரம்மன் மகத்வ விஜ்ஞானே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜ்ஞானே என்ற சொல் வந்து இங்க பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்கிறார். என்ன மாதிரி ஞானம்னு பாத்தீங்கன்னா ரியல் நாலேஜ், உண்மையான ஞானத்தை வந்து பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுக்கிறாரு. அந்த மகத்வ அப்படின்னு சொல்லிட்டு ஞானத்தை கொடுக்குறாரு. அதை தெரிஞ்சிட்ட பிறகு நீ என்ன பண்ணலாம், உன்னோட தொழிலான பிரஜா சர்க்கே. சோ பிரஜைகளை உற்பத்தி பண்ண வேண்டிய தொழில்களை நீ பண்ணலாம். சேன் மதிக. சோ இப்ப வந்து அவருக்கு வந்து இச்சை வந்திருக்குது, என்ன தன்னோட தொழிலை செய்யணும்னு சொல்லிட்டு பிரம்மாக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் வந்து சிருஷ்டி பண்ணாரு இல்லையா. நமக்கு அதெல்லாம் தெரியும். பிரம்மா வந்து கடவுளுடைய தொப்புல இருந்து வந்தார். தாய் இல்ல யாரும் இல்லாம பிரம்மா கிட்ட இருந்து சுயமா அவர் வந்தாரு இல்லையா. அதனால வந்து ஆத்ம பூன்னு சொல்லிட்டு பிரம்மாக்கு ஒரு பெயர் இருக்கு, ஆத்ம பூ. ஓகேங்களா. சோ அப்ப வந்து பார்த்தாரு, கண்ணு திறந்து பார்த்து எல்லா இடத்துலயும் வந்து இருட்டா இருந்துச்சு. அப்புறம் வந்து சரஸ்வதி தாயார் வந்து ஞானத்தை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு வந்து இவர் வந்து தப்பா பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஞானம் கிடைக்குது இல்லையா. சோ இப்ப வந்து அவருடைய வேலை வந்து பிரஜைகளை வந்து உற்பத்தி பண்ணணும், பிரஜா சர்க்கே. சோ இப்ப வந்து அவருக்கு ஆசை இருக்கு. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம், இவர் என்னடா கடவுள் வந்து அவர் முன்னாடி தோன்றி இருக்காரு, கடவுள் வந்து கடவுளை பாக்குறாரு இப்போ. ஓகேங்களா. அவருடைய பிரார்த்தனைகளை மெச்சி கடவுள் அவர் முன்னாடி தோன்றாரு. சோ இங்க 2 விஷயம் நம்ம கவனிக்கணும். ஒண்ணு, கடவுளை தரிசனம் பண்றாரு. இன்னொன்னு வந்து அவர்கிட்ட இருந்து ஞானத்தை வாங்கிக்கிறாரு. ஞானத்தை பாத்தீங்கன்னா 2 விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும். ஒண்ணு, அவருடைய சிருஷ்டி, அந்த சிருஷ்டி இரண்டாம் தர சிருஷ்டி கர்த்தா இல்லவா, இவர் வந்து எல்லா பிரஜைகளை உருவாக்குறாரு, அந்த ஒரு வேலை. அப்புறம் வந்து பக்தி பண்ணணும். சோ அவர் நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான் வந்து வேலையை செஞ்சுக்கணும் பக்தியும் பண்ணின்னு இருக்கோம்னு சொல்லிட்டு இல்லையா. அவருக்கு பிரம்மா கூட 2 வேலை பண்றாரு, பக்தியும் பண்றாரு, அவர் கொடுத்திருக்க வேலையும் சரியா பண்றாரு. ஓகேங்களா. சோ நம்மளும் அது மாதிரி பண்ணணும். ஓகே. பிரஜா சர்க்கேச்ச சேன்மதிஹி பஞ்சஸ்லோகிம் இமம் வித்யாம். சோ பஞ்சஸ்லோகி, இனிமேல் வரக்கூடிய 5 ஸ்லோகங்களோட இந்த பிரம்ம சம்ஹிதை முடியுது. ஓகேங்களா. இந்த பஞ்சஸ்லோகிய வந்து நீ பத்திரமா நல்லா கேட்டுக்கோ. அதுல என்ன சொல்ல போறாருன்னா வித்யாம், அறிவு. ஓகேவா. இந்த சயின்ஸ் அத வந்து சொல்ல போறாரு. வத்சதத்தம் நிமோதமே, அத வந்து பகவான் வந்து கொடுக்குறாரு. சோ என்கிட்ட வந்து நிமோத கேளு. சோ வந்து கேக்குறது, ஸ்ரவணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. எப்படி கேட்கணும்ன்றத சொல்றாரு. அட்டென்டிவ்லி கேர்ஃபுல்லியா கேட்கணும்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ நமக்கு கூட பிரம்மாக்கே பகவான் அப்படி சொல்லியிருக்காருன்னு நம்ம கூட அதுல கொஞ்சம் முயற்சி பண்ணணும். நம்மள வந்து கேட்கறத வந்து நல்லா வந்து கேட்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா. சோ இதுதான் இந்த பொருள். இப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மொழிபெயர்ப்பு. பிரேமா மாதாஜி படிக்கிறீங்களா? தெரியுதா ஸ்லைடு? தெரியுது. ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்தியத்தின் சாராம்சம் அடங்கிய இந்த பாடல்களை கேட்ட பரமாத்மா பகவான் கிருஷ்ண பிரம்மனிடம் கூறினார். கடவுளின் மகிமையின் உண்மையான அறிவை பெற்றதன் மூலம் சந்ததிகளை உருவாக்கும் விருப்பத்தை நீங்கள் அனுபவித்தால் என் அன்பே என்னிடம் இருந்து கேளுங்கள். இந்த விஞ்ஞானம் பின்வரும் 5 ஸ்லோகங்களில் கூறப்பட்டுள்ளது. பஞ்சஸ்லோகின்னு சொல்றேன் இல்லைங்களா, அததான் சொல்றாரு. இங்க வந்து விஞ்ஞானத்தை, வித்யா, அந்த ஞானத்தை அவர் கொடுக்கிறார்.
ம் பிரம்மா மிகுந்த ஆவலுடன் கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா என்ற நாமங்களை சொரூபம், பண்பு மற்றும் பொழுதுகளை வெளிப்படுத்தும் போது பரம பகவான் அருள் புரிந்தார். பிரம்மா இவ்வுலக படைப்பின் ஆசையால் செயல்பட்டார். கிருஷ்ணர் பின்னர் பிரம்மனிடம் உலகத்துளில் ஈடுபட்டுள்ள ஆன்மாக்களால் எவ்வாறு தூய்மையான அலாதியான பக்தியை நடைமுறைப்படுத்த முடியும், அதையே பரமாத்மாவின் கட்டளையை நிறைவேற்றும் விருப்பத்துடன் இணைத்துக் கொள்ள முடியும் என்று கூறினார். முழுமையான அறிவு என்பது கடவுளின் மகிமை பற்றிய அறிவாகும். அத்தகைய அறிவை கொண்ட சந்ததிகளை நீங்கள் பெற விரும்பினால் பின்வரும் 5 ஸ்லோகங்களில் உள்ள பக்தி சாஸ்திரத்தை கவனமாக கேளுங்கள். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ஞானம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஞானத்தை கொடுக்கிறார். எதை தெரிஞ்சுக்கிட்டோ வேற எதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லையோ விஞ்ஞான, அந்த 3வது லைன்ல இருக்க பாருங்க, அந்த உண்மையான ரியல் நாலேஜ கொடுக்குறாரு. சோ உனக்கு வந்து நிஜமா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீ வந்து ஸ்ரத்தையோட கேளாப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாக்கு சொல்றார். சோ அப்ப வந்து இந்த 5 ஸ்லோகங்களை நம்மளும் எப்படி கேட்கணும், ரொம்ப ஸ்ரத்தையோட கேட்கணும். சோ உனக்கு இச்சை இருக்கா படைக்கும் தொழில, அது இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டா நீ என்ன பண்ணலாம், அன்னலோய் டிவோஷன் பண்ணலாம் இல்லைங்களா, தூய்மையான அலாதியான பக்தியை வந்து நீ பண்ணலாம். சோ எப்பவுமே நம்ம ஒரு காரியம் செய்யணும்னா நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். பட் இங்க பிரம்மாக்கு வந்து சுத்தகரணம் பண்ணிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு கடவுள் மேலதான் தபசு பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. சோ அப்ப இதை தெரிஞ்சிட்ட பிறகு பிரம்மா அன்னலாய் டிவோஷன் சர்வீஸ பண்ணலாம். சோ படைக்கும் தொழிலும் பண்ணலாம், இதையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு நம்ம போகலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கிறீங்களா? பிரேமா மாதாஜி. சரி படிக்கிறேன் மாதாஜி. பிரபுத்தே ஞான பக்தயாம் ஆத்மன்யம் ஆனந்த சின்மயி பூபேத்ய அனுத்தமா பக்திர் பகவத் பிரேம லக்ஷணா. பிரேமராணி மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகேமா. பிரபுதே ஞான பக்தித்யாம் ஆத்மா ஞானந்த சின்மயி உதேதி அனுத்தம பக்திர் பகவத் பிரேம லக்ஷணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுத்ய ஞான பக்தித்யாம் ஆத்மன்ய ஆனந்த சின்மயி உதிதே அனு ஆத்ம பக்திர் பகவத் பிரேமே லக்ஷணா. இங்க என்ன சொல்றாரு, பிரபுத்தியன்னா வந்து ஒரு உற்சாகம், எக்ஸைட்மெண்ட், ஞானம். சோ எதை கேட்கறதுக்கு வந்து உற்சாகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஞானம் இல்லைங்களா. ஞானத்தை கேட்கறதுல வந்து உற்சாகமா இருக்குது. சோ அதை கேட்டுக்கிட்டே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி பண்றது வந்து நல்லா நடக்கும். சோ நமக்கு வந்து தெரியும் பக்தி வந்து நல்ல சிறந்த முறையில பண்ணணும்னா வந்து அதுக்கு என்ன வேணும், நமக்கு ஞானம் வேணும் இல்லையா. அதுதான் சொல்றாங்க ஃபர்ஸ்ட் லைன்ல, பிரபுத்திய ஞான பக்தி யாம் ஆத்மனி ஆனந்த சின்மயி. 2வது லைன்ல அந்த ஆத்மா வந்து என்ன ஆகுது, ஆத்மாக்கு இயற்கையா வந்து பியூரா இருக்குது, பியூர் ஸ்பிரிட் சோல்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா. அதுக்கு வந்து என்ன வேணும், என்ன அதோட தன்மை, நம்ம என்ன சொல்றோம், பகவானை வந்து சச்சித் ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா. அது மாதிரி ஆனந்த சின்மயி. சோ அந்த ஃபுல் ஆஃப் நாலேஜ் அண்ட் பிளிஸ் வந்து கிடைக்குது அந்த ஆத்மாக்கு. அப்ப வந்து பக்தி வந்து நல்லா பண்ணுதுன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். சோ அதுக்குதான் வந்து நம்ம பகவத்கீதையில வந்து சதுர் ஸ்லோகி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. 10 சதுர் ஸ்லோகி எது மாதாஜி? எது மாதாஜி? சர்வ தர்மன் படிச்சிருச்சியா? விபூதி யோகத்துல வருமாமா சதுர்ஸ்லோகத்துல வருமா? ஒரு நிமிஷம் இருங்க. மச்சித்த மத்கத பிராண போதயந்த பரஸ்பரம் கதையந்த ச மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமயந்தி ச. சோ இந்த பக்தி வந்து யார் பண்றாங்க, எப்படியாப்பட்டவங்க பண்றாங்கன்னா பக்தர்கள் பண்றாங்க. சோ அவங்க பக்தர்கள் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய மனசு மச்சித்த, அவங்களுடைய மனசு எப்பவுமே கடவுளை பத்தி தான் நினைக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா மத்கத பிராணா, எப்பவுமே வந்து அவங்களுடைய வாழ்க்கைய கடவுளுக்கோசம் அர்ப்பணிக்கிறாங்க. போதயந்த பரஸ்பரம், ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணிக்கிறாங்க. கதையந்த
எல்லாம் சேர்ந்து யார பத்தி பேசுறாங்க? கடவுளை பத்தி பேசுறாங்க. கதையந்த சமாம் நித்தியம், எப்போதுமே அவரை பத்தி தான் பேசுறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? துஷ்யந்தி, சந்தோஷம் இல்லைங்களா? கடவுளும் வந்து இதை பார்த்து ரொம்ப ப்ளீஸ் ஆகுறாங்க. அப்புறம் ரமயந்தீச்ச, ஆனந்தம் கிடைக்குதுன்றத பார்த்தோம் இல்லைங்களா? சோ அதுதான் இந்த இடத்துல அவர் சொல்றார், பக்தியாம் ஆத்மன்ய ஆனந்த சின்மயி. ஸோ அந்த இயற்கையாவே இதை மாதிரி பண்ணிட்டே இருந்தா அந்த ஆத்மாக்கு வந்து ஆனந்தம் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது எப்படி கிடைக்குது அந்த பக்தின்னு பாத்தீங்கன்னா, தேஷாம் சத்தத யுக்தானா பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தாம் ஏனமாம் உபயந்தீத்தே. சோ இந்த மாதிரி பக்தி பண்ண என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வந்து நான் கொடுக்குறேன். ஐ கிவ் த அண்டர்ஸ்டாண்டிங் பை விச் தே கேன் கம் டு மீ. இது மாதிரி பண்ணிட்டே இருந்த அந்த பக்தர்களுக்கு வந்து நான் ஞானத்தை கொடுக்குறேன், எப்படி வரணும்ன்றதையோ நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து தனியா நான் வந்து ஒரு ஸ்பெஷலா வந்து கருணை கொடுப்பேன். தேசாம் ஏவானும் கம்பார்த்தாம் அகம் அஜ்ஞானஜாம் தமக. அவங்க கிட்ட இருக்கிற அஜ்ஞானத்தை வந்து நான் போக்கிடுவேன். அவங்க இருதயத்துல இருக்கக்கூடிய இருளை வந்து ஞான தீப சுடரால வந்து அந்த அஜ்ஞானத்தை வந்து நான் எடுத்துருவேன். நாசாயாம் ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. சோ அந்த ஞானத்தை கொடுத்து அஜ்ஞானத்தை வந்து நீக்கிடுவேன். ஸோ அப்போ அந்த பக்தி யோகத்தினால அவங்க கடைசியா என்கிட்ட வந்து சேருவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பக்தி பண்ணணும். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது 3வது லைன்ல என்ன சொல்றாரு? யுதீதி அணு ஆத்மா பக்தி. சோ இப்ப அந்த ஆத்மா என்ன ஆகுது? நம்ம எல்லாம் மாயைக்குள்ள மறைஞ்சிருக்கோம் இல்லையா? இந்த ஆத்மா வந்து என்ன ஆகுதுன்னா ஆக்டிவேட் ஆகுது, அவேக்கன் ஆகுது. அப்ப வந்து எப்படியாப்பட்ட பக்தி பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் எக்ஸலன்ட் அனுத்தாம பக்தி. அனுத்தாமர் பக்தி இருக்கு வந்து என்னன்னா சூப்பர் எக்ஸலண்ட் பக்திய பண்ணுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதனால என்ன கிடைக்குது அவனுக்கு? இது மாதிரி சூப்பரா பக்தி பண்றதுனால அவனுக்கு என்ன கிடைக்குது? என்ன லட்சணம் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பிரேமை, கிருஷ்ண பிரேமை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே, ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை பத்தி சொன்னாங்க. சோ அந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் ஞானம் இருக்கு? நமக்கெல்லாம் தெரியும் 3 விஷயங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சம்பந்தா, அபிதேய, பிரயோஜனா. சம்பந்தம்னா என்ன? நமக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் இல்லைங்களா? நம்ம அவர் விபு ஆத்மா, நம்ம எல்லாம் வந்து அணு ஆத்மா. அபிதேயான்னு அந்த வழி, அதாவது அந்த ப்ராசஸ், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அந்த சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். சோ பக்தி பண்ண நான் என்ன வந்து அடைவேன்னு பார்த்தேன்னா பிரயோஜனா. என்னோட குறிக்கோள் என்னவா இருக்கும்? கிருஷ்ண பிரேமை. சோ இத பத்தி ஞானம் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. ஞானம்னா இததான் குறிக்குது. சம்பந்த, அபிதேய, பிரயோஜனா. அதுக்கு அடுத்தது என்ன சொன்னா? ஆனந்த சின்மயி. சோ இந்த ஞானத்துல வந்து இன்னும் ஒரு 3 விஷயங்கள் இருக்கு. அதாவது சித்து, அச்சித்து, ஈஸ்வரக. சித்துன்னா நம்ம எல்லா ஜீவாத்மாக்கள். ஓகேங்களா? சோ இந்த ஜீவாத்மாக்கு வந்து உணர்வுகள் இருக்கு. அதே வந்து அச்சித்துன்னா உணர்வுகள் இல்லாதது இல்லையா? கான்சியஸே இருக்காது. அது என்ன? கல்லு, மண் எல்லாம் வந்து இல்லையா? ஈஸ்வரன்னா என்னன்னா கண்ட்ரோலர், யார் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றாரு, அவர்தான் கிருஷ்ணர். சோ இந்த 3 தத்துவத்தை யாரு தெரிஞ்சிருக்காங்களோ அவங்களதான் வந்து உண்மையான ஞானின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ யூஸ்வலா நம்ம எப்படி ஞானத்தை கருப்போம்? ஒண்ணு வேதங்கள் மூலம் இல்லையா, சாஸ்திரங்கள் மூலம், இல்லைன்னா குருக்கள் மூலம், இல்லைன்னா வந்து சாதுக்கள் மூலம். இந்த 3 வழியா வந்து அந்த ஞானத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்து இந்த பர்பட்ல நோக்கத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தசமூலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தசன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன? 10 இல்லையா? இந்த தசமூல தத்துவத்தை யாரு எழுதினாருன்னு பாத்தீங்கன்னா பக்தி வினோத் தாக்கர் வந்து எழுதுறாரு. சோ இந்த 10 விஷயத்துல அவர் வந்து ஃபர்ஸ்ட் 7 விஷயத்த பாத்தீங்கன்னா எதை வந்து குறிக்கிறாருன்னா சம்பந்தத்தை பத்தி, சம்பந்த ஞானத்தை பத்தி சொல்றாரு. அதுக்கு பிறகு அபிதேய, பிரயோஜனத்தை பத்தி சொல்றாரு. ஓகேங்களா? சோ அது என்ன 7 விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா, நம்ம குரு பரம்பரை மூலமாக நமக்கு மத்த சவுண்ட் வருது, மியூட் பண்ணிக்கிறீங்களா ப்ளீஸ்? அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா குரு பரம்பரை மூலமா தான் வேதங்கள் வருது.
இல்லையா? அவங்க நமக்கும் தெரியும் இல்லைங்களா, அந்த பகவத்கீதையே சங்கிலி தொடர் அருந்து போச்சு. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உலகத்தை சிருஷ்டி பண்ணும்போது விவஸ்வானுக்கு கொடுத்தாரு. தொடர்பு அறுந்துட்ட பிறகு மறுபடியும் கிருஷ்ணரே வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு கொடுத்தாரு. பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி விவஸ்வானுக்கு கொடுத்தாரு இல்லையா? சோ இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம் வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கலாம். வேதங்கள் வந்து இதிகாசமா இருக்கலாம், புராணமா இருக்கலாம், அது எல்லாமே பரம்பரையில இருந்து தான் வந்துச்சு. சோ அந்த பரம்பரையில என்ன சொல்றாங்க, ஸ்ரீஹரி பத்தி சொல்றாங்க. அதாவது கிருஷ்ணர் பரம தத்துவம், அவர்தான் பரம தத்துவம் இல்லையா? அந்த ஸ்ரீஹரி வந்து பாத்தீங்கன்னா சர்வோ சக்திமான். அவர் 3வது பாயிண்ட் என்னன்னா, அவர்தான் எல்லாத்துக்கும் வந்து ஒரு சக்திமானா இருக்கார் இல்லையா? அது மட்டும் இல்லாம அவரு அகில ரசாமிருத சிந்துவாவும் இருக்கிறது அந்த பகவான் கிருஷ்ணரே. சோ 5வது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, இந்த ஜீவாக்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஜீவாக்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா விபினம்சா. இந்த ஜீவாத்மா எல்லாம் வந்து யார்கிட்ட இருந்து வந்தது, பகவான் கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்குகள். சோ இந்த ஜீவாத்மால வந்து பாத்தீங்கன்னா 2 வகைகள் இருக்கு, நித்திய பந்தா, நித்திய சிந்தாஸ். அதாவது கட்டுண்ட ஆத்மாக்கள், லிபரேட்டட் சோல்ஸ் சொல்றீங்க, அதுதான் இங்க குறிக்கிறாங்க. சோ இவங்க வந்து எப்படி சம்பந்தம் ஆயிருக்காங்க பாத்தீங்கன்னா பேத அபேத தத்துவம்னு சொல்லிட்டு சொல்றீங்களா. சோ நம்ம எல்லாரும் அவர்கிட்ட வந்து ஒத்து போறோம். எந்த விஷயத்துல சொல்லுங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ குவாலிட்டியில வந்து மாதாஜி ஹரே கிருஷ்ணா. குணநலத்துல குவாலிட்டி குவாலிட்டியில குவாலிட்டியில சேமா இருக்கும், பட் குவான்டிட்டியில வந்து டிஃபர் ஆயிருக்கிறோன்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுதான் பேத அபேத தத்துவன்றது. இந்த 7 பாயிண்ட்ஸ் வந்து சம்பந்த ஞானத்தை வந்து பக்தி வினோத் தாக்கூர் தன்னுடைய புக்ல வந்து சொல்லியிருக்காரு, தசமூல தத்துவத்துல. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அபிதய பத்தி சொல்றாரு. அந்த அபிதய பத்தி சொல்லும் போதுதான் வந்து அதை எப்படி நம்ம வந்து நடைமுறையில கொண்டு வர்றதுன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நவவித பக்தி பண்ணி சொல்றோம். சோ நவவித பக்தி வந்து எப்படி, யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரவணம் கீர்த்தனம், ஸ்ரவணம் கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், பாதசேவனம், ஒண்ணு விட்டுட்டு தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம். கரெக்ட் மாதாஜி. சோ இந்த இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து நம்ம ஏதாவது ஒண்ணு கட்டியா புடிச்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம். அப்போ வந்து நம்ம என்ன அடைவோம், பிரயோஜனம். இதுக்கெல்லாம் வந்து பிரயோஜனம் ஒண்ணு வேணும் இல்லையா? நம்ம கோலை வந்து அச்சீவ் பண்ணணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமை இல்லையா? சோ அந்த கிருஷ்ண பிரேமையை அடையறதுக்கு வேண்டிய ஞானத்தை வந்து பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுத்திருக்காரு. அந்த விஞ்ஞானத்தை வந்து நம்மளும் சரியா தெளிவா கேட்டுக்கணும். அட்டென்டிவா கேட்டுக்கிட்டா நமக்குள்ள என்ன மாதிரி பக்தி பண்ணுவோம், சூப்பர் எக்ஸலண்ட் பக்தி இல்லையா? So and is no other than final object of attainment of all spiritual endeavor of the individual soul இல்லையா? அதை பண்ண ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நம்ம ஆத்மா இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகுது. உதியத்தே, நம்ம உதயம் சொல்றோம் இல்லைங்களா, 3வது லைன் பாருங்க, உதியத்தே, நம்ம சூரியன் உதயம் ஆகுது. அதாவது அப்ப வந்து நம்ம ஆத்மாக்குள்ள வந்து அந்த பக்தி வந்து உதயமாகுது. சோ அந்த ஆத்மா என்ன பண்ணுது பாத்தீங்கன்னா தெரிஞ்ச பிறகு அணு ஆத்ம பக்தி, அதாவது எக்ஸலண்டான பக்தி பண்ணதுனால அதுக்கு என்ன லட்சணம் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிரேம லட்சணம். பகவத் மேல இருக்கக்கூடிய பிரேம லட்சணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து நம்ம 58வது ஸ்லோகம். பிரபுத்திய ஞான பக்திம் பயம் ஆத்மனி ஆனந்த சின்மயி உதீதே அணு ஆத்ம பக்தி பகவத் பிரேம லக்ஷணா. சோ அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபிதயா பிரயோஜன், அது ஃபர்ஸ்ட் என்னதுமா? சம்பந்தா அபிதய பிரயோஜனா. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிங்க மாதாஜி. படிங்க வாசிங்க மாதாஜி. பிரம்ம நைஸ்தத் சத் ஆச்சாரைஸ் தத் அப்யாசைர் நிலையான போதயன் ஆத்மனாத்மனாம் பக்தி அபி உத்தமம் லபேத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனுசியா மாதாஜி நீங்க படிங்க. உங்களுக்கு
ஆமா மாதாஜி எனக்கு வரல. வாசிங்க. அபியாசை நிரந்தரம் போதயன் ஆத்மனாத்மானம் பக்தி ரூபி உத்தமாம் லபேத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரமானை தச்சத்தாச்சரிஸ் ஆச்சரிஸ் தத் அபியாசை நிரந்தரம் போதயந்த ஆத்மானாத்மானம் பக்திம் அபி உத்தமம் லபேத். சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பரமானைஸ் அப்படின்னா என்ன? பிரமாணம்னா என்ன குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வேதங்கள்ல வந்து என்ன வந்து ஒரு டாக்குமெண்ட் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வேதங்கள்ல குறிக்குது. பிரமாணை தத் சத் ஆச்சரிஸ். சோ இந்த பிரமாணம்னா பாத்தீங்கன்னா வேதங்கள். சோ இந்த வேதங்கள் வந்து எப்படி இருக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வேதம், உபனிஷத், அதாவது இதிகாசம், புராணம். நமக்கு தெரிஞ்ச இதிகாசம் 2, ராமாயணம், மகாபாரதம். புராணம் எடுத்துட்டா 64 புராணங்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 18 வந்து மகா புராணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதுல வந்து ரொம்ப விசேஷமான அமல புராணம், அதாவது நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதம். ஓகேங்களா? சோ அந்த இந்த வேதங்கள் இப்படிதான் வந்து இருக்கு. இந்த வேதங்களால வந்து நமக்கு ஞானம் வருது இல்லையா? சோ அதுக்கு இல்லாம நம்ம வந்து சில விஷயங்களை வந்து சாஸ்திர பிரமாணா, ஸ்ருதி பிரமாணா, ஸ்மிருதி பிரமாணான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சிலதெல்லாம் காது வழியா கேட்கிறோம், அது வந்து ஸ்ருதி. சிலதெல்லாம் எழுத்து மூலியமா வந்து படிக்கிறோம், அது வந்து ஸ்மிருதின்னு சொல்றோம். சோ அதெல்லாம் இந்த மாதிரி வேதங்கள் வந்து இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பிரமாணைஸ் தத் சத் ஆச்சரிஸ். சோ இதுல வந்து சொல்லி இருக்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிட்டு என்ன பண்ணணும்? தத் அபியாசர் நிரந்தரம். எப்படி ஃபாலோ பண்ணோம்? நேற்று காலையில 2 மணி நேரம் ஜபம் பண்ணிட்டேன், மித்த மணி நேரம் என்னன்னாலும் பண்ணிக்கலாம்னு அப்படி இல்ல. நிரந்தரம், எப்பொழுதும் இல்லைங்களா? நிரந்தரமா பண்ணணும். ஓகே, நிரந்தரமா பண்ணாதான் வந்து நமக்கு என்ன ஆகும்? நிரந்தரம் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பண்ணும்போது என்ன ஆகுது? போதை எந்த ஆத்மானாத்மானம் பக்திம் அபியுத்தமம் லபேத். சோ என்ன ஆகுது? இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து உத்தமம் லபேத், ஹையஸ்ட் பக்தி வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ போதை எந்தம், நமக்குள்ள இருக்கிற ஆத்மாக்கு வந்து ஒரு அவேக்கனிங் வருது. அதாவது என்ன சொல்றது அவேக்கனிங்னா? விழிப்பு. விழிப்பு, போதையான் விழிப்பு வருது. அந்த ஆத்மாக்கு இப்ப மாயைக்குள்ள கட்டுப்பட்டு இருக்குது இல்லையா? சோ அதுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வருது. விழிப்புணர்வு வந்த பிறகு அந்த பக்தியை சீரியஸா பண்ணுச்சு. போன ஸ்லோகத்துல என்ன சொன்னோம்? சூப்பர் எக்ஸலன்ட்னு சொன்னோம் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா உத்தமம், அதாவது உயர்ந்த பக்தி பண்ணுது. நிச்சயமாக அதுக்கு என்ன கிடைக்கும்? கிருஷ்ண பிரேமை கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த பக்தி பண்ணும்போது அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்தியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் சாதனா பக்தி. அதுல வந்து 2 வகைகள் இருக்கு இல்லையா? பக்தி ரசாமிருத சிந்துல நம்ம படிச்சிருக்கோம்ல, வைதி சாதனா பக்தி அண்ட் ராகானுகா பக்தி. நம்ம வேதங்கள்ல சொல்லி இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி பக்தி பண்ணிட்டு வந்தா அதை வந்து வைதி சாதனா பக்தின்னு சொல்றோம். தானா கிருஷ்ணர் மேல ஈர்ப்பு ஆட்டோமேட்டிக்கா வந்து அது ராக சாதனா பக்தின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு உதாரணம் யசோதா மாதா, கோபி ஸ்ரீகர். இல்ல நம்ம இருக்கிறது வந்து வைதி சாதனா பக்தியில இருக்கும். சோ இந்த பக்தி பண்ணும்போது அவனுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, போதையால் ஆத்மானம். சோ அவனுக்கு வந்து தெரியுது, அவனுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ்னால நான் ஆத்மா அப்படின்றது தெரியுது இல்லையா? சோ அத தெரிஞ்ச பிறகு பக்தி இன்னும் வந்து மும்மரமா பண்றான். சோ அவன் உத்தமத்தை வந்து அடைகிறான். அது நம்மளோட ஹையஸ்ட் கோல் என்ன சொல்றாங்க இல்லையா? கிருஷ்ண பிரேமை அடையணும் இல்லையா? கோலோகல விருந்தாவனத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. அது மாதாஜி மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே கிருஷ்ணா. வேத சான்றுகள், ஆஸ்திக நடத்தை மற்றும் நடைமுறையில் விடாமுயற்சி ஆகியவற்றின் உதவியுடன் சுய உணர்தலுக்கான நிலையான முயற்சியின் மூலம் மெதுவான அளவுகளால் உயர்ந்த பக்தி அடையப்படுகிறது. இங்க என்னென்ன சொல்றாங்க பாருங்க. ஒண்ணு வேத ஞானம் இல்லையா? ஆஸ்திக நடத்தை இல்லையா? அந்த ஆஸ்திக நடத்தை வந்து எப்படி இருக்கணும்? விடாமுயற்சியோட இருக்கணும். கொஞ்ச நாள் பண்ணேன், கொஞ்ச நாள் விட்டேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. விடாமுயற்சியோட நடத்தை இருக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்றதுனால அவனுக்கு என்ன ஆகுது? சுய உணர்தல், செல்ஃப் ரியலைசேஷன் நடக்குது. நான் வந்து ஒரு ஆத்மான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவன் என்ன ஆகுறா? உயர்ந்த பக்தியை வந்து அடையிறான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. நோக்கம்
ஆதாரம் பக்தி நூல்கள். எடுத்துக்காட்டு ஸ்ரீமத் பாகவதம், வேதங்கள், புராணங்கள், கீதை முதலியன. ஆஸ்திக நடத்தை, தூய பக்தர்களான சாதுக்கள் பக்திமான்களின் நடத்தை மற்றும் கடவுள் பக்தியை கடைபிடிக்கும் பக்திமான்களின் நடத்தை. தன்னிச்சையான அன்பினால் தூண்டப்பட்டது. பயிற்சி, சாஸ்திரங்களிலிருந்து 10 அடிப்படை கொள்கைகளை கற்றுக்கொள்வது மற்றும் ஹரியின் பெயரை பெறுவது. தெய்வீகத்தின் பெயர், வடிவம், குணம் மற்றும் செயல்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கியது. இரவும் பகலும் அவருக்கு சேவை செய்து நாம சங்கீர்த்தனத்தை பயிற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் சாஸ்திரங்களை படிப்பதும் சாதுக்களுடன் தொடர்பு கொள்வதும் ஆகும். ஹரியின் பெயரை சேவிப்பதன் மூலம் ஒரே சமயத்தில் பக்தியுடன் நடந்து கொள்வதன் மூலமும் புனித பெயருக்கு ஏற்படும் 10 மடங்கு குற்றங்கள் நின்றுவிடும். பயிற்சி என்பது சாதுக்கள் கடைபிடிக்கும் பெயரின் சேவை முறையை குற்றமில்லாமல் பின்பற்றுவதை தவிர வேறு இல்லை. ஆன்மீக முயற்சியின் பலனாக இருக்கும் அன்பினால் வகைப்படுத்தப்படும் இத்தகைய பயிற்சி மற்றும் பக்தியில் விடாமுயற்சியால் ஆன்மாவின் தூய சாரத்தில் அவளை தோன்ற செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க, நம்ம ஏற்கனவே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டோம் இல்லைங்களா? சாஸ்திரங்கள் பத்தி சொன்னோம், அப்புறம் தூய பக்தர்களுடைய சங்கம் இல்லையா, பக்தர்கள் மற்றவருடைய நடத்தையை பார்த்துட்டு நம்மளும் பண்ணணும். அதுதான் நம்ம குரு பரம்பரையை பார்த்து அவங்களுடைய பாத சுவற்றை பின்பற்றணும். அப்புறம் இது மாதிரி எல்லாம் பண்றதுனால தன்னிச்சையான அன்பினால் தூண்டப்பட்டது இல்லையா? சோ அப்ப பயிற்சி ஆட்டோமேட்டிக்கா அந்த சரியா வந்துடும். அப்ப நம்ம அபராதங்கள் பண்ண மாட்டோம் இல்லைங்களா? நாம அபராதமும் பண்ண மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். சோ அவன் என்ன பண்ணுவான், இப்படி வந்த ஸ்டேஜுக்கு பிறகு நாம ரூப லீலைகளை மேல அவன் ஸ்மரணம் பண்ண ஆரம்பிப்பான் இல்லையா? அவன் எப்ப பண்ணுவான், காலையில மாத்திரம் இல்ல, இரவும் பகலும் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும், ஹரிதாஸ் தாக்கூர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 21 மணி நேரம் 22 மணி நேரம் நாம ஜபம் பண்ணாரு இல்லையா? அப்ப 2 மணி நேரம் தான் அவர் தன்னுடைய வேலைகளுக்கு வச்சுக்கிட்டார். பட் நம்ம என்ன பண்றோம், 2 மணி நேரம் ஜபம் வச்சுட்டு மித்ததெல்லாம் நமக்கோசம் வச்சுக்கிறோம் இல்லையா? ரிவர்ஸா இருக்கிறோம். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நாமாச்சாரியாருன்னு ஒரு பட்டத்தையே அந்த ஹரிதாஸ் தாக்கூருக்கு சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தாரு. அப்புறம் அவருக்கு ஈம கடனும் பண்ணி கொடுத்தாரு இல்லையா? அப்புறம் அவரோட உயிர் பிரியும் சமயத்துல அவர் அங்க இருந்தார் இல்லையா? சோ இதுதான் மகிமை. நம்ம தூய பக்தி பண்ண கடவுளே நமக்கு எல்லா விதத்துல ஹெல்ப் பண்றார். அது இல்லாம நம்ம இப்பதான் ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா, நமக்குள்ள இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தையும் அவரே போக்குறாரு. எப்படி ஒரு விளக்கு ஒரு இருட்டான இடத்துல ஏத்தி வச்சு அங்க இருக்கக்கூடிய இருள் போயிடுதோ, நமக்குள்ள இருக்கிற அஜ்ஞானத்தையும் அவர் நம்ம முயற்சி பண்ணி எல்லாம் செஞ்சா அந்த அஜ்ஞானத்தை விளக்கிட்டு ஞானத்தை அவரை புரிஞ்சிக்கக்கூடிய ஞானத்தை அவர் கொடுக்குறாரு இல்லையா? சோ ஹரியின் பெயரை சேவிப்பதன் மூலமும் ஒரே சமயத்தில் பக்தியுடன் நடந்து கொள்வதன் மூலமும் புனித பெயருக்கு ஏற்படும் 10 மடங்கு குற்றங்கள் நின்றுவிடும். இதை பார்த்தோம். அப்புறம் பயிற்சி என்பது பாத்தீங்கன்னா சாதுக்கள் கடைபிடிக்கும் பெயரின் சேவை முறையை குற்றம் இல்லாமல் பின்பற்றுவதை தவிர வேறும் இல்லை. சோ அங்க குற்றம் இருக்கக்கூடாது. ஆன்மீக முயற்சியின் பலனாக இருக்கும் அன்பினால் வகைப்படுத்தப்படும் இத்தகைய பயிற்சி மற்றும் பயிற்சியும் வேணும், பக்தி விடாமுயற்சி, அது இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் பாருங்க. பயிற்சி விடாமுயற்சி இது இருந்தா என்ன ஆகுது, ஆன்மாவின் தூய சாரத்தில் அதை போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா எடுத்துட்டு போய் சேர்ந்துரும். ஆத்மானாம் ஆத்மனாம். சோ அந்த ஞானத்தை கொடுத்து தான் ஒரு பியூர் ஸ்பிரிட் சோல்ன்ற நிலையை உணர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ இன்னும் இந்த 3 ஸ்லோகத்துல பிரம்மாக்கு பேசுறார், அட்வைஸ் கொடுக்குறார் இல்லையா? ஃபர்ஸ்ட் பஞ்ச ஸ்லோகி சொல்றேன், நல்லா கேட்டுக்கோப்பா, அப்புறம் வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு 57ல சொன்னாரு. 58ல என்ன உபதேசம் பண்ணாரு, நீ பக்தி பண்ணு, இந்த பக்தி பண்ணிட்டு உன்னை படைக்கும் தொழில ஆரம்பின்னு அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அதுக்கு அடுத்தது 2வது எப்படி நீ அந்த பக்தியை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த 59வது ஸ்லோகத்துல சொன்னார் இல்லையா? சோ இதோட நம்ம இங்க நிறுத்திக்கலாம் மாதாஜி. சோ நாளைக்கு லாஸ்டா அந்த 3 ஸ்லோகத்தை முடிச்சிடலாம், பிரம்ம சமிதை. சரிங்களா? உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. நன்றிமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.
முத்தாஜி இப்ப ஏதாவது கிளாஸ் இருக்கா? சாரி. ஹரே 5 கிருஷ்ணா. மணிக்கு தான் மாதாஜி. 5 மணிக்கு தான் மாதாஜி. ஓகே ஓகே. பக்தி விருட்ச வகுப்புல வகுப்பு மாதாஜி. இல்ல அப்புறம் தான் மாதாஜி. அப்ப நான் இது என் பண்ணிடுறேன். மத்த